அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிவிசி பைப் வச்சு எப்படி NFT டவர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் வந்து இந்த ஹீட் கன். இந்த ஹீட் கன்ன்றது 1800 வாட் பிளாக் டெக்கர் பிராண்டோடையது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்னதாக வந்து நம்ம NFT டவர் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து ஹீட் பண்ண முடியும். ஆனால் கொஞ்சம் பெருசாக நீங்கள் பண்ண போகிறீங்க, இல்லை ரொம்ப ஹைட்டாக பண்ண போகிறீங்க, இல்லை அதிகமான NFT டவர் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹீட் கன்ன்றது கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அது மட்டும் இல்லை, இது வந்து நம்ம பர்சனலாகவும் நிறைய யூசஸ்ன்றது இருக்குது. அது நீங்கள் என்னன்றது நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும். இந்த ஹீட் கன்ன்றது எப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு ஹாட்டான ஏர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்லேருந்து வெளியே வரும். அதனால தான் வந்து நமக்கு வெளியே வந்து நம்ம என்ன மெட்டீரியல் வந்து ஹீட் பண்ண போகிறோமோ அந்த மெட்டீரியல் வந்து ஹீட் ஆகும். இதில் வந்து 2 பாயிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஏர் ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்கும், இன்னொன்று வந்து ஏர் ஃப்ளோ அதிகமாக இருக்கும். ஏர் ஃப்ளோ கம்மியாக இருக்கப்போ ஹீட்டும் கம்மியாக இருக்கும், ஏர் ஃப்ளோ அதிகமாக இருக்கப்போ ஹீட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக 2 பாயிண்ட்ன்றது கொடுத்துருவாங்க. ஏன்னா சில கன்லலாம் வந்து ஒரே பாயிண்ட் தான் இருக்கும். ஹீட்டுன்றது நம்ம வந்து கம்மி பண்ண முடியாது, அதிகமாக ஆக்கவும் முடியாது. ஆனால் இதில் வந்து 2 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஹீட் கம்மியாக வேணுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அதிகமாக வேணுனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஹீட் கன் வந்து நமக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நமக்கு இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு தேவையான NFT டவருக்கு பிவிசி பைப். இந்த பிவிசி பைப்புன்றது நான் 4 இன்ச் பிவிசி பைப் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் 4 வந்து பிரிச்சுக்கிட்டேன். 2 சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெட் பாட்டுன்றது வைப்பேன், அடுத்த 2 சைடு வந்து கீழே வந்து நான் வைப்பேன். ஸோ 1 by 1 வந்து நான் ஆல்டர்னேட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா 2 நெட் பாட்டுன்றது வச்சுருக்கேன். இதோட ஹைட்டுன்றது பார்த்தீங்கன்னா நெட் பாட், ஒரு நெட் பாட்டுக்கும் இன்னொரு நெட் பாட்டுக்கும் வந்து ஒரு சைடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு நெட் பாட்டுக்கும் இன்னொரு நெட் பாட்டுக்கும் 20 சென்டிமீட்டர் வரும். அதுவே வந்து இன்னொரு சைடுக்கும் ஒரு சைடுக்கும் இன்னொரு சைடில் இருக்க நெட் பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டர் டிஃப்ரென்ஸ்ன்றது வரும். சரியா, 10 சென்டிமீட்டர் ஒன்ஸ் வந்து நான் ஒரு ரோ வந்து பிரிச்சிருக்கேன். ஒரு ரோவில் வந்து 2 நெட் பாட்டுன்றது இருக்கும், அடுத்த ரோவில் 2 நெட் பாட்டுன்றது இருக்கும். 10 சென்டிமீட்டர் ஹைட்டுன்றது நான் பிரிச்சிருக்கேன். ஓகேவா, அது மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து கட் பண்ணிக்கணும். ஒரு ஆஷா பிளேடோ இல்லை வந்து மிஷினோ, கட்டிங் மிஷினோ வச்சு நீங்கள் அந்த மார்க் பண்ணதை வந்து இடத்த வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹீட் கன்னை வச்சு அந்த இடத்துல ஹீட் பண்ணணும். அது ஹீட் கன்னுன்றது என்ன பண்ணால் ஹாட்டான ஏர்ன்றது அந்த இடத்துல ஃப்ளோ ஆகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த பிளாஸ்டிக் ஹார்டாக இருக்குது இல்லையா, அந்த பிளாஸ்டிக் வந்து நமக்கு சாஃப்ட் ஆகிடும். எப்படின்னா ஒரு ரப்பர் மாரி ஆகிடும். நம்ம ஈஸியாக நமக்கு என்ன ஷேப் வேணுமோ வந்து மாற்றிக்கலாம். அது மாதிரி ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் ஒரு பைப்பு, ஒரு நம்ம என்ன நெட் பாட் யூஸ் பண்ண போகிறோமோ அந்த சைஸுக்கு ஒரு பைப்போ இல்லை வந்து ராடோ இல்லை ஏதாவது பாட்டில் அந்த சைஸுக்கு வந்து நம்ம அது உள்ளே விட்டோம் அப்படின்னாக்கா அந்த சைஸுக்கு வந்து நமக்கு எலாப்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வெட் கிளாத், ஈரமான துணியில் நல்லா கிளாத்து தண்ணியில் தொட்டு கூட எடுத்து நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா அந்த மெல்ட் ஆகிருக்கு இல்லையா, அந்த பிளாஸ்டிக் என்ன ஆகிடும், திரும்ப ஹார்ட் ஆகிடும். நமக்கு தேவையான ஷேப்புக்கு அது ஹார்ட் ஆகிடும். அடுத்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் வந்து நான் ஒரு பைப்புன்றது எப்படின்னா ஒரு பிவிசி பைப்பை சின்ன பீஸாக கட் பண்ணி நெட் பாட் சைஸுக்கு வந்து ஹீட் கன்னை வச்சு அதை வந்து எலாபரேட் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா, ஹீட் கன்னை வச்சு அந்த நெட் பாட்டில் வச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா அதோட ஷேப்புக்கு வந்து நான் வந்து மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் எப்படின்னா சின்ன பைப் வந்து கொஞ்சம் எலாபரேட் பண்ணி பெருசாக வந்து நெட் பாட் சைஸுக்கு மாற்றிட்டு அதை தான் வந்து நான் அந்த ஹோல்ஸில் வைக்கிறேன். ஏன்னா நான் அப்படியே வச்சேன் அப்படின்னாக்கா எனக்கு சைடில் வந்து கேப்ன்றது வரும். அந்த கேப்பில் வந்து எனக்கு வாட்டர்ன்றது லீக் ஆகும். அதுவே நான் இந்த மாதிரி வந்து பைப்பை வச்சுட்டு சைடில் இருக்க கேப் வந்து எம்சியில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். அது மாதிரி நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து வாட்டர் லீக்குன்றது ஆகாது. அதே மாதிரி இந்த பைப் வந்து எனக்கு கொஞ்சம் ஹைட்டாக வைக்கலாம், பட் வந்து நான் வந்து வைக்கல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், அதுலேருந்து வாட்டர் லீக் ஆகுதா இல்லைன்னு செக் பண்ணி பார்க்குறேன். இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா கொஞ்சம் ஹைட்டாக கூட பைப் வைக்கலாம், அதனால் உங்களுக்கு எதுவும் ஆகாது. நான் வந்து இதில் வந்து 2 இன்ச் நெட் பாட் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஓகேவா, அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பைப்பும் வச்சுருக்கேன், அந்த ஹோல்ஸும் வந்து இருக்கும். ஸோ வந்து சைடில் வந்து எனக்கு வாட்டர் லீக்ன்றதாகாது, நான் அதை வந்து எம்சியில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். அப்படின்னா எனக்கு வந்து வாட்டர் லீக்ன்றது ஆகாது. ஓகேவா, இப்போ எனக்கு NFT டவர்ன்றது ரெடி ஆகிருச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து நான் மேலே வந்து வாட்டர் வந்து வரத்துக்கான செட்டப் வந்து பண்ண போகிறேன். அது எப்படின்னாக்கா ஒரு பாட்டில் எடுத்து அதோட பாட்டம் வந்து கட் பண்ணி அதில் தான் நான் வந்து பைப் வந்து ட்ரிப் இரிகேஷன் பைப்பை செட் பண்ண போகிறேன். அது எதுக்காக அப்படின்னாக்கா எனக்கு வந்து ஒரு ஷவர் மாதிரி வாட்டர் எல்லா இடத்துலையுமே விழணும். ஒரு இடத்துல மட்டும் எனக்கு வாட்டர்ன்றது வந்ததுனாக்கா எனக்கு எல்லா இடத்துலையும் வாட்டர்ன்றது ஸ்ப்ளிட் ஆகி போகாது. எனக்கு ஒரே இடத்துல வாட்டர் வந்து விழுந்துட்டு இருக்கும். அது மாதிரி ஆகக்கூடாது. நீங்கள் இந்த NFT டவர் பண்ணுறப்போ உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வாட்டர்ன்றது விழணும். எப்படின்னா ஷவர் மாதிரி இல்லை மழை பெய்யுதுல அந்த மாதிரி ட்ராப்பாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து விழணும். அப்போ தான் உங்களுக்கு வாட்டர்ன்றது எல்லா பிளான்ட்டுக்குமே வந்து கிடைக்கும். எல்லா ரூட்லேயும் வந்து நியூட்ரிஷன்றது எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மாதிரி வந்து நான் வந்து மேலே செட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து இப்போ எனக்கு எல்லா இடத்துலையுமே வாட்டர்ன்றது விழும். இப்போ வந்து நமக்கு NFT டவர்ன்றது ரெடி ஆகிடுச்சு.
இதை நான் வந்து அக்வாபோனிக் சிஸ்டத்தில் நான் ஏற்கனவே வந்து பேரல் அக்வாபோனிக் சிஸ்டம் பண்ணியிருந்தேன். அதில் தான் வந்து நான் செட் பண்ண போகிறேன். அதில் செட் பண்ணுறப்ப நமக்கு அதில் எப்படி நம்ம ப்ளம்பிங் பண்ணுறோம், அது எப்படி வந்து செட் பண்ணலாம், எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வந்து NFT டவர் எப்படி பண்ணலான்றதை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ்னால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.